நமக்கு இந்த வாட்டி 2 கிறிஸ்மஸ் ஹேம்பர்ஸ் ட்ரை பண்ணி பார்த்து ரிவ்யூ சொல்கிறதுக்காக அனுப்பியிருக்காங்க. ஸோ நம்ம அதை இப்போ அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். வெயிட் அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இது நமக்கு யார் அனுப்புனாங்கன்னு பார்த்தீங்கன்னா Brio Delights அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் நமக்கு இது அனுப்பியிருக்காங்க. இப்போ 250 கிராமுக்கான ஹேம்பரை நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா 250 கிராம் ஆஃப் ப்ளம் கேக் இருக்குது. அப்புறமா 100 கிராமுக்கான டூட்டி ஃப்ரூட்டி கேக் வச்சுருக்காங்க. சாக்லேட் ப்ரௌனி 2 பீஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறமா ஒரு குனாஃபா பைட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ 500 ருபீஸ்க்கான ஹேம்பரை அன்பாக்ஸ் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா 250 கிராம் ஆஃப் ப்ளம் கேக் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 100 கிராம்ஸ் ஆஃப் டூட்டி ஃப்ரூட்டி கேக் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ட்ரிபிள் சாக்லேட் ப்ரௌனி கொடுத்துருக்காங்க. குனாஃபா பைட்டும் வச்சுருக்காங்க. இதில் அடிஷ்னலாக ஒரு ஜார் கேக் அண்ட் ஒரு ட்ரீம் கேக் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 2 ஹேம்பருமே வேல்யூ ஃபார் மணி. உங்களுக்கு அதில் எது வேணுமோ நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஆல்சோ எங்ககிட்ட கிறிஸ்மஸ் மந்த் ஆஃபராக 1 கிலோ ப்ளம் கேக் வாங்கினீங்கன்னா 1/4 கிலோ டீ கேக் ஃப்ரீ. அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ்.